மால்ஜு செமையா சூப்பரா நச்சுன்னு நறுகுன்னு கெத்தா கலாசலா கில்டா சோவா ஐயோ யூவா ஐயோ யூவா ஏ ஹா ஓ அடி ஆக்சுவலா செம்மையா இருக்கு தூருக்கு வந்தபோது ரொம்ப செம்மையா இருக்கு சூப்பரா இருக்கு ஆக்சுவலா கூடா அன்னைக்கு கார்த்திக் தீவம் அம்மா போய் அம்மா கும்பல கும்பல் இருக்குமா நம்மளுமே கம்பல் எங்க அம்மா இருக்குது யாரும் அந்த பொண்ணு இவ்வளவு மேக்கப் போட்டு ஐயோ குமரா ஓ அப்படி போதா நான் இப்படி போகுதுன்னு நினைச்சேன் சூப்பர் சமைச்சு கைத்தறி முடிச்சதா இல்லை 24 மணி நேரம் வாய்ஸ் பேசி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணி பேசுன்னு இருக்கணும் ஓகே தேங்க்யூ ஸோ மச் தூக்கு படுப்பேன் இன்னைக்கு சினிமா போனேன் நினைக்கிற குடும்பத்தால குற்றால போவியா படிக்கிற வயசுல மாங்காய்ச்சி துட்டு யா உயிரத்து நினைக்கிறேன் ஐயா நல்லா வேலை போக மாட்டேன் உனக்கு நான் திசாவை கொடுத்து காட்ட முடியும் யாரு பண்ணும் போதே கிங்ஸ்லின்னு சொல்லிட்டேன் யாரு அது சொல்லுது நம்மளதான் வேலைக்கே போறது கிடையாது சினிமா மட்டும்